ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீடியமான 2 வெங்காயத்தை நான் நீளமாக பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதோட ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் திருவியும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரு பரட்டி வச்சிடலாம். இப்போ நல்லாவே பரட்டியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேன். இது வறுக்கலை, இது வறுக்காமல் தான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து பரட்டிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பரட்டியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி தெளித்து இந்த வெங்காயத்தை நல்லா பிணைஞ்சிக்க போகிறோம். அரிசி மாவு வெங்காயமும் நல்லா ஒன்று சேரணும். அதுக்காக தண்ணியை அப்படியே ஊற்றி பிணையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிணையணும். ஏன்னா வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கிறனால அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், மாவு ஒன்று சேர்க்கும். இதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளித்து பிணைஞ்சால் போதும். நல்ல சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டு வரும். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது, நல்ல சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்படி தான் இருக்கணும் மாவு. இப்போ மாவு நம்ம ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் சேர்ப்பணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. நம்ம இதை உருண்டை கொட்டிடலாம். கொஞ்சம் லைட்டாக இப்படி உருண்டை கொட்டிட்டு அப்புறமா கையில் வச்சு நல்லா அமுத்தி கொடுங்க. நல்லா ரவுண்டாக அமுந்து வரும். அப்படியே உங்களுக்கு விரியுதுன்னா இந்த மாதிரி சைடை எடுத்து சைடெல்லாம் இப்படி தட்டி கொடுங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நல்லா கனமாக வேணுமா இல்லை மெலிசாக வேணுமான்னு பார்த்து நீங்களே நல்லா தட்டி மெலிசாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு நான் மெலிசாக எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்ச அந்த வடையெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா வடை போட்டுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஸ்லோ பண்ணிடணும், ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வடையெல்லாம் ஒன்றா போட்டாச்சு. இது நல்லா ஸ்லோவாகவே நல்லா வேகட்டும். அப்போ தான் உள்ளே வெந்திருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒன்றா திருப்பி போட்டுருங்க. இப்போ நான் பார்க்கும்போதே தெரியுது ஓரளவுக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்ல கோல்டுன ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்லோவாக தான் வெந்துட்டுருக்கு. இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்துலாம். நம்ம மொறு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாச டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.